ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து வயநாட்டில் இருக்கக்கூடிய ரெயின்ட்ராப்ஸ் ரிசார்ட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ இந்த ரெசார்ட்டுக்கு போகிற வழி வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ ரோடு எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஸோ அந்த ரிசார்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு நீங்கள் லெஃப்டில் வந்து ஒரு சின்ன ரோடு எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து ஆப்போசிட்டில் வண்டி வர்றதுக்கு ரொம்ப சான்ஸ் இல்லை, ரொம்ப கம்மி தான். ஸோ நாங்கள் ஈஸியாக போயிட்டோம். ஸோ அந்த நேரம் ரொம்ப மழை அப்பப்போ பெஞ்சு விட்டுருந்ததுனால கொஞ்சம் ரோடு வந்து சேரும் சகதியமாக இருந்துச்சு, மற்றபடி ஒரு ஒன்றும் இல்லை. ஸோ இதுதான் என்ட்ரன்ஸ், நம்ம ரிசார்ட்டுக்கு வந்துட்டோம். பார்க்கிங் ஏரியா வந்து ரைட் சைடில் இருக்குது. ஸோ இடம் நல்லாவே அதிகமாகவே இருந்துச்சு, ஒரு 6-7 வண்டி நிற்கிற அளவுக்கு இருந்துச்சு. இதுதான் ரிசப்ஷன் ஏரியா. ஸோ ரெசார்ட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே உங்களுக்கு எல்லாமே க்ரீனரியாக தாங்க இருக்கும். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ எல்லாம் பச்சை பசேன்னு இருந்துச்சு, அவ்வளோ மரங்கள் இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து பே பண்ணிவிட்டு செக்இன் பண்ணிவிட்டு போகிறதுக்கு வந்து ரொம்ப நேரம் எடுக்கல, சீக்கிரமாகவே செக்இன் பண்ணியாச்சு. வாவ், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ எனக்கு வந்து இந்த ஹரிபரி லைஃப்பை விட்டு நான் கொஞ்சம் தள்ளி இருக்கணும், எனக்கு வந்து பீஸ்ஃபுல்லான ஒரு இடம் வேணும், நீங்கள் தாராளமாக இந்த ரெயின்ட்ராப்ஸ் ரிசார்ட்டுக்கு வரலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம ரூம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. ஸோ நம்ம ரூம்குள்ளே வந்தாச்சு. லெஃப்ட் சைடில் ஒரு கபோர்ட் கொடுத்துருக்காங்க. சரி, நீங்கள் பேக் வைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை துணி ஏதாவது வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். ஒரு குயின் சைஸ் பெட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ தாராளமாக இருந்துச்சு, 2 பேர் படுக்கிறதுக்கு ரொம்பவே தாராளமாக இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு டிவி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ரூம் வந்து ஒரு 2 பேருக்கு வந்து தாராளமாக இருந்துச்சு, நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருந்துச்சு. ஸோ கெட்டில் கொடுக்குறாங்க, வாட்டர் பாட்டில், காம்ப்ளிமெண்ட்ரி வாட்டர் பாட்டில்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு காஃபி ஏதாவது வேணுனாலும் நீங்கள் அந்த கெட்டலில் நீங்கள் இது பண்ணிக்கலாம், ஹாட் வாட்டர் போட்டு. ஸோ நெக்ஸ்ட் வந்து ரெஸ்ட் ரூம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ எனக்கு ரெஸ்ட் ரூமில் பிடிக்காத இந்த குளிக்கிற இடம் கொஞ்சம் டர்ட்டியாக இருந்துச்சு. அண்ட் இன்னொன்று அந்த கர்டைன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ரொம்பவே டர்ட்டியாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுக்க சொன்னோம், சேஞ்ச் பண்ணி கொடுக்க சொன்னோம். பட் ஆனால் கர்டைன்ஸ்லாம் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ மற்றபடி கொஞ்சம் க்ளீனாக இருந்துச்சு. ஸோ அது மட்டும்தான் குறைன்னு சொல்லணுன்னா அது மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ சொன்னோம், பட் மாற்றி கொடுக்கல. அண்ட் இன்னொன்று வந்து தண்ணி வந்து எங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு. ஷவர் வேலையே செய்யலை. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு. மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் புவராக தான் இருந்துச்சு. நாங்கள் சொல்லிட்டு வந்திருக்கோம். சர்வீஸ் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ கிளென்லினஸுமே வந்து ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருக்குது. ஸோ இதுதான் பால்கனி. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் வந்து இந்த ரெசார்ட்லேயும் இந்த பால்கனி தான். ஸோ ரொம்ப மைண்டு ரிலாக்ஸ்டாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு கையில் ஒரு காஃபியை போட்டுட்டு இங்கே வந்து உட்காந்து குடிச்சிங்க, வேடிக்கை பார்த்துட்டே குடிச்சிங்கன்னா மைண்டு அவ்வளோ ரிலாக்ஸிங்காக இருக்கும். ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. பால்கனியிலேருந்து பார்க்கக்கூடிய வியூஸுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாமே நீங்கள் கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எல்லாமே க்ரீனரியாக தான் இருந்துச்சு. நாங்கள் வச்சுருந்த பெட் ஊடி. ஸோ அவன் தான் ரொம்ப என்ஜாய் பண்ணணுன்னு சொல்லணும், ரொம்ப என்ஜாய் பண்ணான். இந்த பால்கனியில் தான் அதிக நேரம் இருந்தான் அவன். ஸோ அவ்வளோ என்ஜாய் பண்ணான் அவன். அவனுக்கு அந்த இடம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. முக்கால்வாசி நேரம் இப்படி தான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். ஸோ ரொம்பவே என்ஜாய் பண்ணான்னு தான் சொல்லணும். ஸோ அடுத்த ரெஸ்டாரண்ட் ஏரியா. ஸோ இதுதான் ரெஸ்டாரண்ட். ஸோ ரொம்பவே ஃபுட்டெல்லாம் வந்து சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நீங்கள் ஒரு ட்ரெடிஷ்னல் ஆத்தென்டிக் ஒரு கேரளா ஃபுட் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் தாங்க பெஸ்ட். இங்கே பிரேக்ஃபாஸ்ட் மட்டும்தான் வந்து இந்த ட்ரெடிஷ்னல் இதில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நான் ரொம்பவே நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டேன். அதே மாதிரி டின்னரும் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணுறதை பொறுத்து கொடுப்பாங்க, இல்லை நீங்கள் பேக்கேஜில் டின்னர் இன்க்ளூடட் பேக்கேஜ் நீங்கள் எடுத்தாலும் சரி தான். ஸோ ஃபுட்டு வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு, எதுவுமே குறை சொல்கிற மாதிரி இல்லை, ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. ஸோ ஃபுட்டுக்கெலாம் நான் 5 out of 5 கொடுப்பேன். எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி அங்கே ஒர்க் பண்ணுறவங்களும் அவங்க சர்வீஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் எதாவது கேட்டிங்கன்னா உடனே ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அடுத்து வந்து நம்ம பூல் ஏரியாவுக்கு தான் போகிறோம். என்ன இந்த ரிசார்ட்குள்ளே நீங்கள் அடிக்கடி ஏறி இறங்குறது தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, எனக்கு மூச்சு ரொம்ப வாங்குச்சு எனக்கு. பட் ஆனால் நல்லா இருந்துச்சு. ஸோ பூல் வந்து ரொம்ப நல்லா அழகாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கேயே 2 பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ பூல் ஆனால் நாங்கள் யூஸ் பண்ணலை, பிகாஸ் கிளைமேட் வந்து ரொம்ப நல்லா சில்லுன்னு இருந்துச்சு, தண்ணியும் ரொம்ப ஜில்லுன்னு இருந்துச்சு. ஸோ அதனால் யூஸ் பண்ணல. ஸோ இதுதான் எங்கள் ரூமுக்கு போகிற வழி. ஃபிட்டாக இருக்கிறவங்க ஓரளவுக்கு ஏறிடுவாங்க, பட் மற்றவங்க ஏறுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. முக்கியமாக வயசானவங்களாம் ஏறுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அதே மாதிரி அங்கே சைக்கிள்லாம் வச்சுருக்காங்க, உங்களுக்கு வேணால் நீங்கள் எடுத்து ஒரு ரைட் போகலாம்.
ஓகே காய்ஸ், தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ.